ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஞான யோகம் பார்க்க போறோம். ஞான யோகம் அப்படின்றது முழுக்க முழுக்க முக்குணங்களை பற்றின விஷயங்களை நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம். அதுதான் என்ன தாத்பரியம் அடிப்படையில நம்மளுக்கு குணங்கள் ரொம்பவே அவசியம். அதுல சுத்த சத்துவ குணத்துல இருக்கும் பொழுது நம்ம பகவானுக்கு பக்தி சேவை செய்ய முடியும் சிறப்பா. அப்படின்றதுனால நம்ம குணங்கள், அதுக்கப்புறம் குணங்கள்னால நமக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது, அதாவது இந்த முக்குணங்கள்ல நம்ம இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் வேர்ல்டு நம்மளுக்கு பிறப்பு இறப்பு அப்படின்றது ஏற்படுது. அந்த விஷயம் அது எதனால, அப்ப நம்ம அதுல இருந்து எப்படி ஓவர் கம் பண்றது, இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நேச்சர், தெய்வீக குணம், அசுர குணம், இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இதுல தெய்வீக குணத்தை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்துட்டு அசுர குணத்தை நம்ம எடுத்துடணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்ப்போம். 7 சாப்டருமே முழுக்க முழுக்க மெட்டீரியல் நேச்சர் பத்தி தான் நம்ம தெரிஞ்சுப்போம். அதுல 18வது சாப்டர்ல எல்லாமே மறுபடியும், அதாவது சம்மரி கீதா நம்ம பார்ப்போம். செகண்ட் சாப்டரும் எல்லா யோகங்களும் அதுல அடங்கி இருந்தது இல்லைங்களா. ஏன்னா யோகங்கள்ல 3 பார்க்கிறோம் நம்ம, கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். அதே மாதிரி 18வது சாப்டர்லயும் நம்ம எல்லாத்தையும் சம்மரியா பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பகவத்கீதையோட நாலேஜ் வந்துடும். பகவானோட உபதேசங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம முழுமையா கேட்டதான அர்த்தம் ஏற்படும். இது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் உங்களுக்கு லெவல் 2வும் இருக்கு, அதுல நீங்க ஜாயின் பண்ணணும் அவசியம் அப்படின்றத நாங்க கேட்டுக்கிறோம். அதற்கான லிங்க் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுவாங்க. அதை நீங்க எல்லாரும் அவசியம் ஜாயின் பண்ணணும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 13, சேத்ரஜ்ஞ விபாக யோகம். அதுதான் நம்ம பார்க்க போறது. இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு. இயற்கைன்றது இந்த முக்குணங்கள், மெட்டீரியல் நேச்சர் இருக்கு இல்லைங்களா. அது அனுபவிப்பவர் யாரு? பகவான். அவங்கதான் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா எல்லாமே யாரோடது? அவங்களோடது. அப்புறம் உணர்வு, கான்சியஸ்னஸ். இதை பத்தி எல்லாம் இன்னைக்கு தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சக கணரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதால சக கணலலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन कौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पधारुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण माताजी प्रणाम. हरे कृष्ण. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு 13th சாப்டர் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 12 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதுல என்ன ஃபர்ஸ்ட் 12.1
சாரி 12.1 to 7 வரைக்கும் நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உருவத்தோட வழிபடுறது சிறந்ததா, உருவம் இல்லாத அருவ பிரம்மனை வழிபடுறது சிறந்ததா அப்படின்றத வந்து அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. அதுக்கு பகவான் வந்து உருவத்தோட வழிபாடு செய்யறதுதான் சிறந்தது அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நம்மளோட மனத்தையும் சென்சஸையும் பகவான் நம்மளால முழுமையா என்கேஜ் பண்ண முடியும். அதை நம்ம பார்த்தோம். மையா வேஷ மனோ ஏமாம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அதுக்கப்புறம் உருவம் இல்லாம வழிபடும் பொழுது அதுவும் நம்மளுக்கு முக்தி கொடுக்கும். ஆனா அதுல என்ன ஒரு சின்ன ஒரு சிரமம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நம்மளோட சென்சஸ நம்மளால என்கேஜ் பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ ஆக்டிவான சென்சஸ கண்ட்ரோல் பண்ணும்போது என்ன ஆகும், நமக்கு அது வந்து அவ்வளோ உகந்ததா இருக்காது. அதனால நம்மளுக்கு கொஞ்சம் அந்த வே வந்து கொஞ்சம் சிரமமா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது ஸ்லோகம் நம்பர் 12.8 12 வரைக்கும். அது மையேவ மன ஆதஸ்வ மை அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக, அதாவது இருக்கிறதுலயே சிறந்தது வந்து மனதை பகவான் மேல ஒருநிலைப்படுத்தி பக்தி சேவை செய்யறதுதான் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்படி அது செய்ய முடியாத பட்சத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சாதனா பக்தி பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம். சொன்னாங்க, பகவான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நிஷ்காம கர்மயோகா, அதாவது நம்ம எல்லா செயல்களும் பகவானுக்காக செய்யறது. கோயில்ல கைங்கரியங்கள்லாம் இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம செய்யறது, அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் ஞானத்தை வளர்த்துக்கிறது. இந்த மாதிரி நம்ம நிலைகளை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல அதாவது கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள் என்னென்ன குணங்கள்ல இருந்தா பகவானுக்கு நம்மள பிடிக்கும் அப்படின்றத நம்ம வந்து 12.13 to 20 வரைக்கும் பார்த்தோம். சம சத்ரௌச்ச மித்ரேச்ச ததா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அப்போ பகவானுக்கு என்ன மாதிரி இருந்தா பிடிக்கும் அப்படின்றத பகவானே சொல்லிட்டாங்க இல்லைங்களா? அதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அத்தியாயம் 13 சுருக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 13. அதுல என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அர்ஜுனர் 6 கேள்விகள் கேட்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு அதை வந்து 13.1 ஸ்லோகத்துல நம்ம பார்ப்போம். ஏதத் வேதிது மிச்சாமி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக கஷேத்திரம் மற்றும் கஷேத்ரஜ்ஞா மற்றும் ஞானத்தின் விளக்கம் அப்படின்றத நம்ம 13.2 to 7 வரைக்கும் நம்ம பார்ப்போம். கஷேத்ரஜ்ஞம் சாபிமாம் வித்தி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள், ஞான யோகம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அதுக்கான செயல்முறைகள் என்ன அப்படின்றத 13.8 to 12 வரைக்கும் நம்ம பார்ப்போம். மயி சானன்ய யோகேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக ஞேயம் அறிவின் பொருள் அப்படி அது என்ன, அதாவது ஞேயம்ன்றது அறியப்படும் பொருள் என்னென்ன அப்படின்னு அதை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். 13.13 to 19 வரைக்கும். சர்வதக் பாணி பாதம் தத் சர்வத்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக பிரகிருதி புருஷா மற்றும் யூனியன், இதோட ஒற்றுமை என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். பிரகிருதின்றது மெட்டீரியல் நேச்சர், புருஷன்றது பகவான், அப்புறம் அதெல்லாம் சேர்ந்த யூனியன். அதனால என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். 13.20 26 வரைக்கும். காரணம் குண சங்கோஷ்ய அப்படின்றது இதுலதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் நம்மளுக்கு தெரிய வரும். 13.22 ஸ்லோகத்துல நம்மளுக்கு எதனால பந்தம் ஏற்பட்டு இந்த உலகத்துல இருக்கும் அப்படின்றதுக்கான காரணம் நம்மளுக்கு தெரிய வரும். அறிவின் பார்வை ஞான சக்ஷு அது என்னன்றத 13.27 35 வரைக்கும் பார்ப்போம். சேத்ரஜ்ஞ யோரேவ மந்தரம் ஞான சுக்ஷா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுப்போம். இதுதான் வந்து இதெல்லாம் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போற விஷயங்கள் 13வது சாப்டர்ல. அது என்னென்ன அப்படின்றத இன்டெப்த் நம்ம பார்க்கலாம். அதாவது அர்ஜுனர் 6 கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த டேப்லெட் காலத்துல நம்ம பார்க்கலாம். அதாவது பிரகிருதி பொருள் இயற்கை, பிரகிருத்தினாலே மெட்டீரியல் நேச்சர் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மெட்டீரியல் நேச்சர் அப்படின்னு முக்குணங்கள், பிரகிருத்தின்றது முக்குணங்கள் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் புருஷா அனுபவிப்பாளர், பிரகிருதியை அனுபவிப்பாளர், எல்லாத்தையும் பகவான் தான் என்னது, ஏன்னா எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வந்தது, அவங்கதான் முழு உரிமையாளர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கஷேத்ரா அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் சரீரம், நம்மளோட இந்த கிராஸ் பாடி பஞ்சபூதங்களான உடம்பு. கஷேத்ரஜ்ஞா அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் உடலில் பார்வையாளர், ஆத்மா பரமாத்மா எல்லா உடலும் தெரிந்தவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது நம்ம உடம்புல இந்த கிராஸ் பாடி இருக்கு, அதுக்கப்புறம் என்ன இருக்கு, அதுல சோல் சூப்பர் சோல் ரெண்டும் இருக்கு. ஏன்னா நிறைய ஸ்லோகங்கள்ல பகவான் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நான் வந்து பரமாத்மாவை எல்லாருடைய இதயத்திலும் இருக்கின்றேன் அப்படின்றத சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப நம்ம கிட்ட யாரு இருக்காங்க, சோல் அண்ட் சூப்பர் சோல் இருக்கு. அப்ப சேத்ரஜ்ஞான்றது சோலும் சூப்பர் சோலும், ஆத்மா பரமாத்மா. அவங்க என்ன செய்யறாங்க, பரமாத்மா வந்து உடலின் பார்வையாளரா இருக்காங்க, ஆத்மாவும் பரமாத்மாவும் உடலின் பார்வையாளர். அதுக்கப்புறம் ஞானம் அறிவு என்ன அப்படின்றது சேத்திரம் மற்றும் சேத்ரஜ்ஞாவை புரிந்து கொள்ளுதல்.
இந்த கிராஸ் பாடி பத்தி பஞ்சபூதங்கள் உடம்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதும், அதுக்கப்புறம் சேத்ரஜ்ஞா சோல் சூப்பர் சோல் பத்தி தெரிஞ்சுக்கிறதும் தான் அறிவு ஞானம். அதாவது இதுக்கு அதாவது கிராஸ் பாடி சேத்திர ஆத்மா வந்து வித்தியாசமானது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. ஆத்மா நித்தியமானது, தெய்வீகமானது. ஆனா இந்த உடல் வந்து என்ன ஆகும், அழியக்கூடியது. அதுவும் இது வந்து இந்த ஜட உலகில் மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா. அப்போ அழியக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அந்த ஞானம் அப்ப நித்தியமானது என்னது, ஆத்மா அப்படின்றத நம்ம உணர்றோம் இல்லைங்களா. அதான் ஞானம் அறிவு. சேத்திரம் மற்றும் சேத்திரஜ்ஞாவை புரிந்து கொள்வது ஞேயம். அறிவின் இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தா பரமாத்மா. இந்த அறிவை தெரிஞ்சுட்டு நம்ம யார் அடையணும், பரமாத்மாவை அடையணும், பகவான் அடையணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அர்ஜுனர் வந்து இந்த 6 விஷயங்களும் கேட்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்றத பகவானும் உபதேசத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இதுல நான் உங்களுக்கு ஒரு அனாலஜி மூலியமா நான் இதை சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சேத்ரான்றது உடல், சேத்ரஜ்ஞான்றது ஆத்மா பரமாத்மா அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப 3 விஷயம் இதுல நம்மளுக்கு இருக்கு. உடல் ஆத்மா பரமாத்மா அப்படின்னு 3 விஷயங்கள் இருக்கு. அப்ப உடல்ன்றது இந்த சரீரம், பஞ்சபூதத்தினால சரீரம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாடு இருக்கு. அது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வயல் இருக்கு. அந்த வயலை வந்து ஒரு விவசாயி பார்த்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா. ஒரு விவசாயி அந்த வயலுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. அந்த அதுக்கப்புறம் கிங் இருக்காங்க. அவங்க அந்த கண்ட்ரி ஃபுல்லா அவங்க பாத்துக்கிறாங்க இல்லைங்களா. அதே மாதிரிதான் இப்ப வயல் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. அதுதான் இந்த சேத்திரம், நம்மளோட உடம்பு சரிங்களா. அதோட விவசாயி இருக்காங்க இல்லைங்களா, அதுதான் ஆத்மா சரிங்களா. அப்ப அந்த விவசாயிக்கு என்ன தெரியும், தன்னோட வயலை பத்தின எல்லா விஷயமும் தெரியும். அதோட மண்ணின் தரம், நீரின் வளமை, அதுக்கப்புறம் அதுல என்னென்ன சீசன்ல என்னென்ன விளையும் அப்படின்ற விஷயம் எல்லாம் தெரியும் இல்லைங்களா. எல்லா தன்மைகளும் அந்த விவசாயிக்கு நல்லாவே தெரியும். அப்போ சேத்திரம்ன்றது அந்த வயல் மாதிரி, சோல்ன்றது அந்த விவசாயி மாதிரி. அதே வந்து பரமாத்மா அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நாட்டுல கிங்ன்னு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அந்த விவசாயியும் தெரியும், அந்த நிலத்தையும் தெரியும். அதே மாதிரி அந்த கண்ட்ரில எத்தனை விவசாயி இருக்காங்க அவங்க எல்லாரையும் தெரியும். அவங்களோட எல்லா நிலத்தோட தன்மையும் தெரியும் இல்லைங்களா. அப்போ பரமாத்மாவுக்கு இப்ப என்னோட இதயத்துல பரமாத்மா இருக்காங்க, உங்களோட இதயத்திலும் பரமாத்மா இருக்காங்க. இப்ப எனக்கு வலி இருக்கு உடம்புல அப்படின்னா அது எனக்கு மட்டும் தெரியும் இல்லைங்களா. என்னோட உடம்புல ஒரு வலி எனக்கு மட்டும் தெரியும். உங்களுக்கு இருக்கிறது நீங்க சொன்னா எனக்கு தெரியும். ஆனா பரமாத்மாவுக்கு என்னையும் என்னோட உடல்நிலையும் தெரியும், என்னோட ஆத்மாவை பத்தியும் தெரியும், உங்களைய பத்தியும் தெரியும் இல்லைங்களா. அப்ப எல்லார பத்தியும் தெரியும். அந்த கிங்குக்கு எப்படி வந்து எல்லா விவசாயிகளை பத்தியும் தெரியுமோ, எல்லா விவசாய நிலங்களை பத்தியும் தெரியுமோ, அதே மாதிரி பரமாத்மா சோல் சூப்பர் சோல்க்கு எல்லார பத்தியும் தெரியும். எல்லா சேத்ரஜ்ஞா பத்தியும், அது ஆத்மா பத்தியும், சேத்ரா கிராஸ் பாடி பத்தியும் தெரியும். பார்வையாளரா இருப்பாங்க. நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அதை நம்மளுக்கு செய்யறதுக்கு முழு சுதந்திரம் இருக்கு. ஆனா அதுல தவறுகள் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான தண்டனை உண்டு. நன்மைகள் செஞ்சா அதுக்கான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஆனா முக்தி வேணும், இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இருந்து வெளியில வரணும், இதுலயே திரும்ப திரும்ப வேணாம் அப்படின்ற யாரு வந்து விருப்பப்படுறாங்கன்னு தெரியுதோ அவங்களுக்கு அந்த ஞானத்தை பகவான் வந்து கொடுப்பாங்க. இதுலயே இருக்கணும் விருப்பப்படுறவங்க இதுலயே இருக்கலாம். இல்ல எனக்கு இதெல்லாம் போதும், 84 லேக் ஸ்பீஷிஸ் நிறைய வந்து என்னது சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்ணிட்டோம் இல்லைங்களா. அந்த மாதிரி வந்து நம்ம அதுலயும் இங்க நம்மளுக்கு நிறைய என்னது துக்காலயம், மெட்டீரியல் வேல்டுன்றது துக்காலயம் அப்படின்றது பார்த்தோம். எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் அதாவது தனிப்பட்ட கஷ்டங்கள் அது வேற, அது கர்மத்தினால வர்றது. மொத்தமா எல்லா லிவிங் என்டிட்டிஸ்க்கும் உள்ள கஷ்டங்கள் அந்த 7 கஷ்டங்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. பிறப்பிறப்பு மூப்பு நோய், அதுக்கப்புறம் வந்து அதிபூதா அதிதேவா அதி ஆத்மா அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அந்த 7 கஷ்டங்கள். அப்ப இது வந்து எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் உண்டு. அப்போ இதுல இருந்து நான் வெளியில வரணும், இது போதும் அப்படின்னு நினைச்சா என்ன பண்ணணும், பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும், பகவான் மேல ஒருநிலைப்படுத்தணும் மனதை, பகவானை நம்ம டிவோஷனல் சர்வீஸ் மூலமா திருப்திப்படுத்தணும். அப்ப நம்ம பகவான் லோகத்துல போய் நம்ம நித்தியப்படி சந்தோஷமா இருக்க முடியும். அதுதான் வந்து சோலோட கோலா இருக்கும் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. 13.1 and 2. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. त्रयोदशोऽध्यायः क्षेत्रक्षेत्रज्ञविभागयोगः। अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञमेव च एतद्वेदितुमिच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव। श्रीभगवानुवाच
இதம் ஷரீரம் கௌந்தேய க்ஷேத்ரமித்யபிதீயதே ஏதத்யோ வேத்தி தம் பிராகுஹு க்ஷேத்ரஜ்ய இதி தத்விதஹ. அர்ஜுனன் கூறினார், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி அனுபவிப்பவன் புருஷ, கலம் க்ஷேத்ர, கலத்தை அறிபவன் க்ஷேத்ரஜ்ஞ, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் அப்படின்றது இங்க அர்ஜுனர் கேட்கிறாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் கலம் க்ஷேத்ரம் என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் க்ஷேத்ரஜ்ஞ என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவான் என்ன சொல்றாங்க, இந்த உடம்பு பஞ்சபூதங்கள்னால உடம்பு க்ஷேத்ர, அதுக்கப்புறம் ஆத்மா இருக்கு இல்லைங்களா, ஆத்மாவும் பரமாத்மாவும் க்ஷேத்ரஜ்ஞன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. மத்தாஜி 13.3. 13.3 சேஞ்ச் ஆகலாம். படிக்கிறேன். க்ஷேத்ரஜ்ஞம் சாபி மாம் வித்தி க்ஷேத்ரஜ்ஞயோ ஞானம் யத் தத் ஞானம் மதம் மம. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். இதுல ஆத்மா பரமாத்மா அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா. அதையும் நம்ம இதுக்கு முன்னாடி சாப்டர்ல பார்த்தோம், பரமாத்மாவுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்னென்ன அப்படின்றதுல. அப்ப பகவானுக்கு எல்லாமே தெரியும். நம்ம லிமிட்டட் தான். நம்ம பகவான் அன்லிமிட்டட், எல்லாத்துலயுமே பகவான் அன்லிமிட்டட் அப்படின்ற பட்சத்துல எல்லா உடலிலும் அறிபவனாக உள்ளேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். அப்ப இந்த சரீரத்தை பத்தியும் உடலை அறிபவன் சோல் சூப்பர் சோலை பத்தி தெரிஞ்சுக்கிறதா ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே என்னது அபிப்பிராயம் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. மத்தாஜி 13.5. ருஷிபிர் பகுதா கீதம் சந்தோபிர் விவிதை ப்ருதக் பிரம்மசூத்ர பதைச்சைவ ஹேதுமத்விர் நிஷ்சிதைஹி. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுண்ணியமாக விளக்கப்பட்டுள்ளன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். செயலின் களம் இந்த உடம்பு, செயல்களை அறிபவன் அதாவது சோல் சொப்ப சொல். அப்புறம் இதை பத்தி என்னன்னு நிறைய இடத்துல கொடுத்திருக்காங்க, குறிப்புகள் நம்ம பார்க்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். வேத நூட்கள்ல விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுண்ணியமாக விளக்கப்பட்டுள்ளன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா தைத்திரிய உபனிஷத் அதுல இந்த மாதிரி 5 விஷயமா நம்ம பார்ப்போம். பகவானை அறியக்கூடிய நிலைகள் அப்படின்றதுல அன்னமய, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய அப்படின்னு 5 விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா. அன்னமய அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா பேசிக்கா, அதாவது இந்த கிராஸ் பாடிக்கு ஆதாரமா என்ன தேவை, ஃபுட் இல்லைங்களா. அதுதான் நிலை ஆதாரமா இருக்கும். ஒரு குழந்தைக்கு என்ன தேவைப்படும், ஒரு உணவு தேவைப்படும் இல்லைங்களா. அந்த அளவுக்கு இது எல்லாமே பிரம்மனை தெரிஞ்சுக்கிற நிலைகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுல பேசிக்கா இருக்கிறது அன்னமய அப்படின்றது. அதுக்கப்புறம் பிராணமய, அதையும் தாண்டி லைஃப் ஏர்னு ஒண்ணு இருக்கு. அதை கண்ட்ரோல் பண்ணி அதன் மூலியமா என்ன பண்ணுவாங்க, பிரம்மன் ரிலேஷன்ஸ் தெரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுதான் பிராணமய. பிராணன்றது நம்மளோட இந்த மூச்சு விடுறோம் இல்லைங்களா, அந்த விஷயம். ஏற்கனவே நம்ம அஷ்டாங்க யோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, சமநிலையில இருக்கணும் நம்மளோட சுவாசம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப பிராணமய, பிராணத்தை இந்த சக்கரங்கள்ல ஒருநிலைப்படுத்துவாங்க இல்லைங்களா, அந்த மூச்சை கட்டுப்படுத்தி குண்டலினி சக்கரம் அதை வெளியில கொண்டு வராங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் இருக்கு. அதுல அதன் மூலியமா பிரம்மன் ரியலைசேஷன் கிடைக்கிறதுன்றது பிராணமய. அதுக்கப்புறம் ஞானமய, மனத்தின் மூலியமா பகவானை தெரிஞ்சுக்கிறது சரிங்களா. அதுதான் ஞானமய, மனோன்மய அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். விஞ்ஞானமய அப்படின்றது முழுக்க முழுக்க அதுக்கும் அடுத்த நிலை.
அதாவது வந்து நிறைய வந்து விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலியம் பகவான் அடையிறது. ஆனந்தமயன்றது முழுக்க முழுக்க பிளிஸ்ஃபுல்லான அதாவது என்னென்ன சோலோட நேச்சர் என்ன? சத் சித் ஆனந்தம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப முழுக்க முழுக்க எப்படி இருக்கும்? சந்தோஷத்துல, பரமானந்தத்துல இருக்கும் இல்லைங்களா? அந்த நிலையில பகவான வந்து ரியலைஸ் பண்றது அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். அப்போ இத பத்தி நிறைய வேத நூட்கள்ல இதுக்கான விஷயங்கள் நிறைய நம்மளுக்கு தெரிய வருது. இன்னும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோன்மயன்றது மனத்தை வந்து மனத்துக்கு என்ன விருப்பமோ அந்த விஷயங்கள பேஸ் பண்ணி நம்மளோட எமோஷன்ஸ் அந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம வந்து பிரம்மனை வந்து நம்ம வந்து ரியலைஸ் பண்றது அப்படின்றது. விஞ்ஞானமயன்றது இன்னும் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்டெலெக்ட் அதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஒரு சில நம்பிக்கைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஒரு சிலவங்களுக்கு தனிப்பட்ட முறையில நம்பிக்கைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதன் மூலியமா நம்ம வந்து பகவானை ரியலைஸ் பண்றது அப்படின்றதுதான் விஞ்ஞானமய அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனந்தமயன்றது இருக்கிறதுலே ஆஹ் உயர்ந்த நிலை. அது என்னன்னா, ஏன்னா நம்மளோட சோலே எப்படி இருக்கும்? பிளிஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த நிலையில நம்ம பகவான் ரியலைசேஷன் பண்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 13.67. महाभूतान्यहङ्कारो बुद्धिरव्यक्तमेव च इन्द्रियाणि दशैकं च पञ्चचेन्द्रियगोचराः इच्छा द्वेषसुखं दुःखं सङ्गाच्च चेतनागृतिः एतच्चेत्रं समासेन सविकारमुदाहृतम् பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றது அப்படிங்கறத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது வந்து இது வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா 24 எலமெண்ட்ஸால செய்யப்பட்டது இந்த கிராஸ் பாடி. அதுதான் வந்து பேஸ். அது வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பில்டிங் கட்டணும் அப்படின்னா அதுக்கு தேவையான விஷயங்கள்னு பார்த்தோம்னா செங்கல், சிமெண்ட் இதெல்லாம் தேவைப்படும் இல்லைங்களா? கம்பி இதெல்லாம் அதை வச்சு என்ன பண்ணுவோம்? பில்டிங்கை நம்ம வந்து நல்லபடியா ரைஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? யாரு? பில்டிங் கட்டுறவங்க, இன்ஜினியரிங்லாம் முடிச்சவங்க. அதே மாதிரி இந்த கிராஸ் பாடின்னு இருக்கு இல்லைங்களா? அதுக்கு தேவையான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 24 எலிமெண்ட்ஸ் வந்து தேவை. அதை வச்சு என்ன பண்றோம்? இப்ப பிரம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உடல் வந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றதுதான். அதாவது பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. களம்ன்றது என்னது? இந்த உடம்பு, கிராஸ் பாடி இல்லைங்களா? அப்ப இது பேஸா இந்த விஷயங்கள் எல்லாம் பேஸா 24 எலிமெண்ட்ஸும் இதுல வரும். இதை பேஸ் பண்ணி வந்து என்ன அமைதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கிராஸ் பாடி கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதான் எல்லாத்துக்குமே அதாவது இதான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மகா தத்துவா அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அதாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்டு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல பாத்தீங்கன்னா மகா தத்துவா அப்படின்ற ஒரு லேயர் இருக்கும். அது வந்து 24 எலிமெண்ட்ஸால ஆனது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா அது மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கு இல்லைங்களா? அந்த லேயரையும் நம்ம என்ன பண்ணணும்? கிராஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போக முடியும் அப்படின்றது நம்ம 8th சாப்டர் அப்ப பார்த்தோம். மாதாஜி 13.8 to 12. 8 to 12. 8 to 12 இல்ல? Yes. अमानित्वमदम्बित्वम् अहिंसा शान्तिरार्जवम् आचार्योपासनं शौचं स्थैर्यमात्मविनिग्रहः इन्द्रियार्थेषु वैराग्यम् अनहङ्कार एव च जन्म मृत्युजरा व्याधि दुःखदोषानुदर्शनम् असक्तिरनभिष्वङ्ग पुत्रधार गृहादिषु नित्यं च समचित्तत्वम् इष्टानिष्टोपपत्तिषु मयि चानन्ययोगेन भक्तिरव्यभिचारिणी विविक्तदेशसो सेवित्वम् अरतिर्जन संसदि अध्यात्मज्ञान नित्यत्वम् तत्त्वज्ञानार्थदर्शनम् एतज्ज्ञानमिति प्रोक्तम् अज्ञानं यदतोऽन्यथा अस्तु हरे कृष्ण माताजी.
இதுல இன்னொரு விஷயமும் இதுல வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து விருப்பப்படுறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அன்னமய, பிராணமய இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே வந்து இந்த கிராஸ் பாடியோட நிலைப்பாடுகள்ல நம்ம இந்த கிராஸ் பாடி இந்த பஞ்சபூதங்களான உடம்பு அத ரிலேட் பண்ணி நம்ம பகவான வந்து புரிஞ்சுக்கிறது. அதே வந்து ஞானமய அப்படின்றது ஷட்டில் பாடி, மைண்ட் இன்டெலிஜென்ஸ் ஃபால்ஸ் ஈகோ இருக்கு இல்லைங்களா? அதன் மூலியமா நம்ம பகவான வந்து புரிஞ்சுக்கிறது. ரியலைசேஷன் ஆஃப் பிரம்மன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து விஞ்ஞானமய அப்படின்றது ஆத்மாவின் மூலியமா நம்ம வந்து பகவான நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அதே வந்து ஆனந்தமயன்றது சுப்ரீம் சோல். சரிங்களா? இந்த விஷயமும் நம்ம வந்து இங்க தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது 13.8 ஓகே மாதா. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய், அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும் அப்படின்றீங்க பகவான் சொல்றாங்க. அதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 8.12 ஸ்லோகம் வரைக்கும் பகவான் வந்து ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுல என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது எல்லாமே இதுல சொல்லியிருக்காங்க பகவான். இது தாண்டி வேற எதுவும் நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா அது அறியாமையே ஆகும் அப்படின்றது இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. அப்போ என்னென்ன முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹம்பிள்னஸ், அடக்கம், கர்வமின்மை, அதாவது ஃபால்ஸ் ஈகோ, அதாவது கர்வத்தோட இருக்கக்கூடாது அப்படின்றதும் ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அஹிம்சை, யாரையும் துன்புறுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் பொறுமை, எந்த நிலையும் பொறுமையா இருக்கணும். எளிமையும் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், இதுவும் வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்ன்றது நம்ம எப்பயுமே குரு கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தூய்மை, பகவான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், பகவானுக்கு பக்தி பண்றோம் அப்படின்னா மன தூய்மையும் ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி புற தூய்மையும் ரொம்பவே முக்கியம். தூய்மையா இருக்கிற இடத்துலதான் பகவான் வந்து இருப்பாங்க. ஏன்னா நம்மளே இப்ப ஒரு இடம் அசுத்தமா இருந்தா நம்மளால அங்க இருக்க முடியாது இல்லைங்களா? அப்போ பகவானும் என்ன பண்ணுவாங்க, நம்மளோட மனம் தூய்மையா இருக்கும்போதுதான் நம்ம கிட்ட வருவாங்க. அதனாலதான் எப்பயுமே தூய்மைன்றது ரொம்பவே முக்கியம். மன தூய்மை அப்படின்றது முழுக்க முழுக்க தெய்வீக குணத்துல இருக்கிறது, சத்துவ குணத்துல இருக்கிறது. அதுதான் வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். அப்புறம் தளராமை, நம்மளால முடியல அப்படின்னு சொல்லிட்டு எதுலயும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, விட்டுடக்கூடாது. இப்போ சாண்டிங் பண்றோம், ஆரம்பத்தில் சிரமமா இருக்கும். சரி, நம்மளால பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை என்ன பண்ணிடக்கூடாது, கிவ் அப் பண்ணிட்டாம நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம எப்பயும் அதை வந்து நம்ம செய்யணும். ஏன்னா கலியுகத்தோட தர்மம் ஹரிநாம் சங்கீர்த்தனம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப தளராமை, எப்பயுமே டிட்டர்மினண்டா இருக்கணும் அப்படின்றதுதான். அப்புறம் சுய கட்டுப்பாடு, அதுவும் வந்து ரொம்பவே அவசியம். எந்த இடத்துலயும் ஏன்னா சுய கட்டுப்பாடு இருந்தாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த சென்சஸ் நம்ம இந்த ஜட உலகில் உள்ள இன்பங்களுக்கு நம்ம கொண்டு போகாம பக்தி சேவையில் நம்மளால ஈடுபடுத்த முடியும் இல்லைங்களா? அப்ப சுய கட்டுப்பாடும் ரொம்ப முக்கியம். புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல், அதாவது எது வந்து பகவானோட சம்பந்தப்படாம இருக்கோ அந்த விஷயங்களை நம்ம வந்து என்ன பண்ணிடணும், நம்ம வந்து அதுல நம்ம என்ன பண்ணக்கூடாது, என்கேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் பொய், அகங்காரம் இல்லாதிருத்தல், அதுவும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகிய துன்பத்தினை கவனித்தல். ஏன்னா இதை நம்ம எல்லாருக்குமே உண்டு, எல்லா லிவிங் என்டிட்டிக்கும். ஆனா இதை பத்தி நம்ம யாருமே என்ன பண்ண மாட்டோம், யோசிக்க மாட்டோம். ஏதோ எல்லாருக்கும் நடக்குது இல்லைங்களா, அதனால நமக்கும் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இதுல இருந்து நம்மளால வெளிவர முடியும். இப்ப பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டிருத்தல். அப்படின்னா என்ன அர்த்தம், இவங்க எல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு அர்த்தமாகுமா? கிடையாது. இவங்களோட நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிரிஸ்கிரைப் டியூட்டி நம்ம அவங்களுக்கு நம்ம கரெக்டா பார்க்கணும். ஆனா பற்றுதல் இல்லாம பார்க்கணும், அன்போட பார்க்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, இதுவும் நம்ம வந்து நேத்திக்கும் ஸ்லோகத்துல விருப்பு வெறுப்புகள் நிறைய ஸ்லோகத்துல நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? எல்லாத்திலும் நம்ம வந்து சமநிலையோட இருக்கணும் அப்படின்ற விஷயத்த, அப்ப அதுவுமே ரொம்ப முக்கியமானது. என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, இதுதான் வந்து முக்கியமான விஷயம். நித்தியமான பக்தி வந்து ரொம்பவே அவசியம். தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், ஏன்னா நம்ம எல்லா ரொம்ப வந்து
சச்சரவுகள் உள்ள இடத்துல நம்ம இருந்தோம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா, மனம் வந்து எப்படி இருக்கணும்? அமைதியா இருக்கணும். அதுதான் ரொம்பவே முதன்மையான விஷயம். அப்போ தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். வேற இடத்துல இருந்தோம் அப்படின்னா, அதாவது சச்சரவுகளோட நம்ம அதுல நம்ம மனம் என்ன ஆயிடும்? லயிச்சிடும் இல்லைங்களா? அதுலயே நம்ம மனம் வந்து போக ஆரம்பிச்சிடும். அதனால நம்மளுக்கு அமைதி ஏற்படாம போயிடும். அதனால தான் தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். அதுக்கப்புறம் பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். இது வந்து இப்போ பக்தர்கள் இல்லாதவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணுவோம்? நெறைய விஷயங்கள் பேசுவோம். இந்த உலகத்து சம்பந்தமான விஷயங்கள் பேசுவோம் இல்லைங்களா? அதுல எல்லாத்துலயும் வந்து ஏதோ ஒரு என்ன இருக்கும்? ஒரு காசிப் இருக்கும். இல்லன்னா ஒரு பொய்யான விஷயங்களும் இருக்கும். அப்ப நம்மளும் அதுல சம்மந்தப்படுவோம் அப்படின்றது தான். முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா, மெட்டீரியலிஸ்டிக் விஷயங்கள்லேருந்து நம்ம விலகி இருக்கணும் அப்படின்றது. ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். இது ரொம்பவே முக்கியம். ஏன்னா சோல் தான் நித்தியமானது. அப்ப ஆத்ம ஞானத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. பகவான பத்தி நெறைய தெரிஞ்சுக்கணும். அத ஞானிகள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? டிவோஷனல் சர்வீஸ்க்கு வரவங்கல 4 பேர் இருக்காங்க. அதுல ஞானிகள் என்ன பண்ணுவாங்க? பகவான பத்தி நெறைய தெரிஞ்சுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அவங்களால பக்திய நல்லபடியா பண்ண முடியும் அப்படின்னு. அப்ப பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, எதனால வந்து நம்ம வந்து தனிமையான இடம் இல்ல பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல் அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, அதுக்கும் வந்து ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கண்ட்ரில ஒரு ராஜா இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வந்து அன்னதானம் வந்து குடுத்தாங்க. குடுக்கும்போது என்ன ஆகும்? மேல வந்து அ கருடன் வந்து பாம்ப எடுத்துட்டு போகும். கருடன் அழுத்துன அந்த ஒரு அ அழுத்தத்துல பாம்பு தன்னோட விஷத்த வந்து கக்கிடும். அந்த விஷம் வந்து எல்லாருக்கும் வந்து அன்னதானமா குடுக்கறதுக்காக வைக்கப்பட்டிருந்த அந்த உணவுல வந்து விழுந்துரும். ஆனா, அத யாரும் கவனிக்க மாட்டாங்க. அப்போ அது எல்லாருக்கும் வந்து அவங்க குடுப்பாங்க. அன்னதானம் குடுப்பாங்க. அப்ப அத சாப்பிட்டு இறந்து போயிடுவாங்க. அந்த சாப்பாட சாப்பிட்டவங்க. ஆ இப்ப யமதர்மராஜர், சித்ரகுப்தன் அவங்க 2 பேரும் வந்து சித்ரகுப்தன் சொல்லுவாங்க, இப்ப வந்து ராஜாவும் நல்ல எண்ணத்தோட தான் பண்ணாங்க. கருடனும் வந்து எதுவும் வந்து அ தவறு பண்ணல. ஏன்னா வாயில வந்து பாம்பு எடுத்துட்டு அது போகுது. பாம்பும் எந்த தவறும் பண்ணல. ஏன்னா அதுவும் என்ன பண்ணுது, அந்த அழுத்தத்துல அது வந்து அந்த விஷத்த வந்து கக்கிடுது. அதுக்கப்புறம் பரிமாறுனவங்க மேலயும் நம்ம என்ன பண்ண முடியாது. நம்ம வந்து எதுவும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா அவங்க குடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ இந்த ஆனா நெறைய பேர் இறந்து போயிருக்காங்களே! இந்த பாவத்த யார் மேல நம்ம வந்து குடுக்கறது? அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஏன்னா ஏதோ ஒரு தவறு நடந்து அதர்மம் நடந்ததுன்னா, அதுக்கான விளைவுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா? கர்மம் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. அப்போ யமதர்மராஜாவும் வந்து சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அப்போ அ ஒரு கொஞ்சம் பேர் வந்து இங்க ரா ராஜாவோட பேலஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூதாட்டி கிட்ட வந்து கேட்பாங்க. உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதோ இங்க ஓ நெறைய பேருக்கு சாப்பாடு அன்னதானம் தரேன்னு சொல்லி, ஆ அ நெறைய பேர வந்து அ ச இது இறக்கறதுக்கு காரணமா இருந்தாங்களா, அவங்கள பத்தி கேட்கிறீங்களா? அவங்களோட பேலஸ் இங்க தான் இருக்கு அப்படின்றத வந்து அவங்க வந்து சொல்லிடுவாங்க. உடனே யமதர்மராஜா அந்த பாப கணக்கெல்லாம் அந்த மூதாட்டி மேல எழுதிருங்க அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அப்போ அ அந்த மூதாட்டிக்கு அந்த பாபங்கள் எதனால அப்படின்னா, இவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அந்த பின்னாடி யார் மேலயும் தவறு இல்ல அப்படின்றது தெரியாது. ஆனாலும் இவங்க என்ன சொல்லிடுறாங்க, அ அந்த ராஜா வந்து அ அ அன்னதானம் குடுத்தாங்க. அதுல நெறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அப்படின்றத வந்து அவங்க சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாரி நம்ம ஒரு விஷயம் வந்து நம்ம தெரியாம நம்ம பேசும்பொழுது, நம்மளுக்கு என்ன ஆயிடும்? அந்த தாத்பரியம் தெரியாம நம்ம பேசும்போது, நம்மளுக்கு கர்ம வினைகள்லேருந்து பாதிப்பு வந்துரும். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவான் விஷயத்துல நம்ம வந்து லயிச்சுட்டு, மத்த விஷயங்கள்ல நம்ப விலகி இருக்கிறது சிறந்தது. தெரியாம எடுத்து பேசும்போது கூட அது என்ன ஆயிடும்? நம்ம மேல தவறு இல்லாம, இல்ல அடுத்தவங்க மேல தவறு இல்லாம அத நம்ம வந்து சொல்லிடும்போதும் நமக்கு அ அந்த கர்ம வினை வந்து நம்மளுக்கு தாக்கத்த குடுக்கும். அப்படின்றதுக்காக தான் முடிஞ்ச வரைக்கும் பக்தியில ஈடுபடுறது சிறந்ததான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் முன்னமே இல்லைனாலும் நம்ம அமைதியா நம்ம பார்த்தோம்னா கூட நம்ம யார்கிட்டயாவது ஏதாவது பேசும்போதே நம்ம நல்ல விதமா தான் பேசியிருப்போம். ஆனாலும் ஒரு மனஸ்தாபம் வந்துருது இல்லைங்களா? அப்ப அந்த மாரி விஷயங்கள் நம்மள வந்து மன அமைதிய நம்மளுக்கு கெடுத்துரும். அதனால எப்பயுமே முடிஞ்ச வரைக்கும் பக்தி மார்க்கத்துல இருக்கிறது சிறந்தது அப்படின்றத தான் நம்ம பார்க்கிறோம். அப்புறம் இது எல்லாமே இதுல முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி. அதுதான் எ இருக்கறதுலே சிறந்தது. அத நம்ம ஃபாலோ பண்ணாலே, இது அத்தனையும் வந்துரும். அதுதாங்க தாத்பரியம். ம பகவானுக்கு பக்தி சேவை பண்ணும்போது, இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கு இல்லைங்களா? அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை. ஏன்னா பகவான பத்தி நெறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்தி சேவை தான் சிறந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இத்தனை குணங்களும் நமக்கு வந்துரும். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம் அப்படின்றத பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும் அப்படின்றதையும் இங்க பகவான் சொல்றாங்க. மாதாஜி 13.13
ज्ञेयं यत्तत् प्रवक्ष्यामि यज्ञात्वामृतमश्नुते अनादिमत्परं ब्रह्म न सत्तन्नासदुच्यते. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது அப்படின்றது இங்க நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அமிர்தத்துக்கு இணையானது என்ன அப்படின்னு பார்த்தா என்ன சொன்னாங்க? ஆரம்பம் இல்லாதது எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா. ஆத்மாவை பத்தி பகவான் சொல்றாங்க. ஏன்னா அதுக்கு ஆரம்பம் கிடையாது. அது இன்னொன்னு பிறப்பு கிடையாது. ஆனா பகவானுக்கு கீழ்ப்பட்டது. அந்த ஒரு தாத்பரியம் நம்மளுக்கு தெரியாம தான் நம்ம என்ன பண்ணிடுறோம்? எல்லாம் நம்மளோட இஷ்டத்துல இருக்கு, நம்மளோட கண்ட்ரோல்ல இருக்குன்றத நம்ம கையில எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? ஆனா இங்க என்ன சொல்லியிருக்காங்க பகவான்? எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. ஜட உலகில் உள்ள காரணங்கள் எல்லாத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆத்மாவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா அது தெய்வீகமானது. சரிங்களா? அந்த விளைவுகளும் ஆத்மாவை பாதிக்க போறது கிடையாது. சரிங்களா? அப்ப விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 13.15 13.15 सर्वेन्द्रिय गुणाभासं सर्वेन्द्रिय विवर्जितम् असक्तं सर्वभृक्षैव निर्गुणं गुणभोक्तृ च. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழியையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பகவான் என்ன சொன்னாங்க? சோல் பத்தி சொன்னாங்க இல்லைங்களா? அதாவது ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா அப்படின்றத சொன்னாங்க. ஜட உலகின் காரணம். ஏன்னா இப்ப ஆத்மா தான் என்னது? கான்சியஸ்னஸ் இல்லைங்களா? இப்போ அந்த 24 எலிமெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா? அதாவது 5 கிராஸ் எலிமெண்ட்ஸ், சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது எல்லாமே என்னன்னா ஜட பொருள் தான். அது இந்த உடம்புல வந்து எப்போ வந்து கான்சியஸ்னஸ் இருக்கு, எப்போ வந்து உணர்வு வருது அப்படின்னு பார்த்தோம்னா சோல்னு ஒண்ணு இருக்கும்போதுதான் இந்த உடம்புக்கு வந்து என்ன இருக்கு? அந்த உணர்வுன்றது இருக்கு இல்லைங்களா? அப்ப ஜட உலகின் காரணம் என்ன? ஆத்மா. அது உள்ளார வரும்போதுதான் இது ஆக்டிவ் ஆகுது. மற்றும் விளைவுக்கு அப்பாற்பட்டது. ஆனா அதனால ஏற்படுற விளைவுகளுக்கு ஆத்மா என்னது? அப்பாற்பட்டது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இங்க இந்த ஸ்லோகத்துல பகவான் சூப்பர் சோல் பத்தி சொல்றாங்க. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழியையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஏன்னா குணங்கள்ல யாருகிட்ட இருந்து வந்தது? பகவான் கிட்ட இருந்து வந்தது இல்லைங்களா? அப்ப குணங்களுக்கு எஜமானர் பகவான். நம்ம குணங்களுக்கு அடிமையா இருக்கோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 13.16 बहिरन्तश्च भूतानाम् अचरं चरमेव च सूक्ष्मत्वात् तदविज्ञेयं दूरस्थं चान्तिके तत्. பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றில் உள்ளார். அவர் சூஷ்மமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கு அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். இப்ப சூப்பர் சொல் யார்கிட்ட இருக்கு? எல்லாரோட இதயத்திலும் பகவான் பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுதான் பரம உண்மை. யார் அப்படின்னு பார்த்தா பரமாத்மா. எல்லா உயிர்வாழியும் உள்ளும் புறமும் உள்ளார் அப்படின்னா எல்லார்கிட்டயும் இருக்காங்க பகவான். அதே சமயத்துல வெளியிலயும், அதாவது பகவானோட நேச்சர் எல்லா இடத்துலயும் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். ஜட இந்த 24 எலிமெண்ட்ஸ் ஜட இயற்கை அதுலயும் இருக்காங்க. அதே மாதிரி லிவிங் என்டிட்டியும் பகவான் இருக்காங்க. ஏன்னா எல்லாமே பகவானோட திருமேனில இருந்தது. அவர் சூட்சமமானவர். ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த முக்குணங்களோட அடிப்படையில இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன இருக்கும்? அறியாமைன்றது இருக்கும் இல்லைங்களா? அந்த அறியாமையோட நம்ம என்ன பண்ண முடியாது? பகவானை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முடியாது. பார்ப்பதற்கோ தெரிஞ்சுக்கிறதுக்கோ முடியாது. அதனாலதான் நம்ம வந்து 11th சாப்டர்ல என்ன பார்த்தோம்? பகவான் வந்து நம்ம பகவானை பார்க்கணும் அப்படின்னா பக்தி ஒண்ணுதான் சிறந்த மார்க்கம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப ஜட புலனில் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும்
சுப்ரீம் அபோர்ட் எது பகவானோடது வைகுண்டம் கோலோகம் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப அது மிகவும் தொலைவானது இல்லைங்களா? நம்ம எல்லாரும் இந்த கார்னவர்ஷன்ல ஒரு மெட்டீரியல் யூனிவர்ஸ்குள்ளார இருக்கோம். பகவான் எங்க இருக்காங்க? வைகுண்டம் கோலோகத்துல இருக்காங்க. அப்ப மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். அதே சமயத்துல எல்லார்கிட்டயும் இருக்காங்க. எப்படின்னா பரமாத்மாவா எல்லாரோட இதயத்திலும் பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் நம்ம பார்ப்போம். என்னன்னு பாத்தீங்கன்னா கஜேந்திர மோட்சம். ஆஹ் பகவானை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல வந்து காலை கடிக்கும்போது ஆதி மூலமே அப்படின்னு கூப்பிடுவாங்க இல்லைங்களா? அப்போ உடனே ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல என்ன பண்ணிடுவாங்க, பகவான் வந்து காப்பாத்துவாங்க இல்லைங்களா? அப்போ தூரத்துல இருக்காங்க, ஆனா அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி திரௌபதியும் வந்து கூப்பிடுவாங்க இல்லைங்களா, பகவான கோவிந்தா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது பகவான் என்ன பண்றாங்க, அவங்கள காப்பாத்துறாங்க. அப்போ அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.18. 18. Okay. ज्योतिषामपि तज्ज्योति तमस परमुच्यते ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं हृदि सस्य विष्टितम्. பிரகாசிக்கும் பொருள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அதாவது எதெல்லாம் பிரகாசிக்குதோ அது அந்த பிரகாசம் எதுல இருந்தது, பகவானால வருது, பகவானோட சக்தியினால வருது. அவர் ஜட இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். ஏன்னா இந்த ஜட உலகில மட்டும்தான் இருட்டு அப்படின்ற ஒரு விஷயம். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருட்டு அப்படின்றதும் கிடையாது, டைம் அப்படின்றதும் கிடையாது இல்லைங்களா? துக்கம் அப்படின்றதும் கிடையாது. அப்ப ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது பகவான் மட்டும்தான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அவரே அறிவாகவும், நம்ம பகவானை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரு நாலேஜ் இருக்கணும் இல்லைங்களா, இன்டெலிஜென்ஸ், அதுவும் பகவானே தான். அறியப்படும் பொருளும் பகவானே. அறிவின் இலக்கு, நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் ஏன்னா சுப்ரீம் நாலேஜ் அப்படின்னா அது பகவத்கீதை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி அறிவின் இலக்காகவும் யாரு, பகவான் தான் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவர் ஒவ்வொருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார், பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.19. इति चेत्रं तथा ज्ञानं ज्ञेयं चोक्तं समासतः मद्भक्तये तद्विज्ञे. இவ்வாறாக ஓகே மாதாஜி, சாரி எனக்கு கேட்கல. இவ்வாறாக செயல்களின் களம் உடல் சேத்திர, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம். அறியப்படும் பொருள் அப்படின்றது என்ன, சோல், சூப்பர் சோல், அப்புறம் சேத்திர உடலை பத்தி தெரிஞ்சுக்கிறது அறியப்படும் பொருள். அப்புறம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும், பகவான அடைய முடியும், பகவானோட லோகத்தை அடைய முடியும். பக்தர்கள் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, அதை புரிஞ்சுப்பாங்க அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? எதனாலன்னா பக்தி சேவையில ஈடுபடுறதன் மூலியமா இந்த முக்குணங்களுக்கு நம்ம அப்பாற்பட்டு இருக்கணும், ரினவுன்ஸ்டா இருக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் பக்தர்களுக்கு தெரிய வரும் இல்லைங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம், இதோட நம்ம என்னைக்கெல்லாம் பந்தப்படுறோமோ அன்னைக்கு நமக்கு மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்மளுக்கு பிறப்பிறப்பு அப்படின்றது நித்தியமா இருக்கு அப்படின்றதையும் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். பக்தி ஒண்ணுதான் சிறந்தது அப்படின்றதுனால அவங்களுக்கு என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும் அப்படின்றத நமக்கு பார்க்கிறோம். மாதாஜி 13.20. प्रकृतिं पुरुषं चैव विद्यनादि उभावपि विकारां च गुणां चैव विद्धि प्रकृति संभवान्. हरे कृष्णा. ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்லோகம். என்ன அப்படின்னா, ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை. இந்த மெட்டீரியல் உலகம் இருக்குங்களா, ஜட உலகம், அதுவும் வந்து ஆரம்பமற்றது. ஆனா அதுல உள்ள எப்போ லிவிங் என்டிட்டி என்னது, ஆரம்பமற்றது இல்லைங்களா? ஆனா எப்போ லிவிங் என்டிட்டி வருதோ அப்ப அது என்ன ஆகுது, இயங்க ஆரம்பிக்கும். அதுல மாற்றங்கள் ஏற்படுமே தவிர அதுவும் என்னது,
எண்ட் அப்படின்றது கிடையாது. ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் இல்லாம எண்டும் இல்லாம இருக்கும். ஆனா எப்ப லிவிங் என்டிட்டியோட கனெக்ட் ஆகுதோ இந்த ஜட இயற்கை, அப்ப என்ன ஆகுது? இயங்க ஆரம்பிக்கும். அதனால மாற்றங்கள் ஏற்படும். நிறைய மாற்றங்கள் வந்து அந்த முக்குணங்கள்ல சோல் வந்து கனெக்ட் ஆகும்போது நிறைய மாற்றங்கள். பாத்தீங்கன்னா நிறைய பிறப்பு இறப்புகள்லாம் எடுத்துட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். சரிங்களா? அப்போ ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.21. कार्यकरण कर्तृत्वे हेतु प्रकृति रुच्यते पुरुष सुख दुःखानां भोक्तृत्वे हेतु रुच्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெட் ஸ்டேபிளா இல்லைன்னு நினைக்கிறேன். சில சமயம் கேட்காம போயிடுது. நான் பேசுறது கேக்குதுங்களா? நன்னா கேக்குது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. அதுவும் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். செயல்களும் விளைவுகளும் இயற்கை குணங்களால் தான் நம்மளுக்கு கிடைக்குது. ஆனால் இன்ப துன்பம் யாரால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு உயிர் வாழிக்கும் அந்த உயிர் வாழிய காரணம். ஏன்னா அவங்கதான் டிசைட் பண்றாங்க. அந்த முக்குணங்கள்ல சத்தோகுணமா ரஜோகுணமா தமோகுணமா அப்படின்றத யாரு டிசைட் பண்றாங்க? உயிர் வாழி இல்லைங்களா? ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. நம்ம முதல் சாப்டர்ல நம்ம பார்த்தோம். போர்க்களம் ஒண்ணு. ஆனா அங்க துரியோதனனோட நிலைப்பாடு என்ன? ரஜோகுணம். அதே திருதராஷ்டிரோட நிலை என்ன? தமோகுணம். அர்ஜுனனோட நிலைப்பாடு என்ன? சத்துவகுணம் அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ அதுக்கேத்த இன்ப துன்பங்கள் அந்தந்த உயிர் வாழிக்கு கிடைக்குது. அப்போ பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. அப்போ ஒருத்தவங்களுக்கு துன்பம் வருது அப்படின்னா அது ரஜோகுணத்துல இருக்கிறதுனால செய்யப்படுற ஆக்டிவிட்டிஸ் தமோகுணத்தினால செய்யப்படுற செயல்கள் மூலமா துன்பங்கள் ஏற்படும். இன்பங்கள் ஏற்படுதுன்னா சத்துவகுணத்துல செய்யப்படுற செயல்கள்னால ஏற்படுது. அப்போ அந்த உயிர் வாழிதான் அதை வந்து என்ன பண்றாங்க? டிசைட் பண்றாங்க இல்லைங்களா? அப்போ இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.22. 22 पुरुष प्रकृतिस्थो हि भुङ्क्ते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसङ्गोऽस्य सदसत्यो निजन्मषु. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் முக்கியமான ஒரு ஸ்லோகம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி நம்ம எல்லாம் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கோம் இல்லைங்களா? உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு இந்த முக்குணங்களை ஏதோ ஒண்ணு நம்ம என்ன பண்றோம்? அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். ஒரு ஜென்மாவிலையும் அதாவது பாத்தீங்கன்னா அது நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல. ஃபர்ஸ்ட் அக்வாட்டிக்ஸா இருப்போம். அதுக்கப்புறம் வந்து தாவரங்களா வரும். அதுக்கப்புறம் ரெப்டைல்ஸா இருப்போம். அதுக்கப்புறம் மிருகங்கள் இது ரெப்டைல்ஸா இருப்போம். இன்செக்ட்ஸ் பூச்சிகளா இருப்போம். ரெப்டைல்ஸா இருப்போம். அதுக்கப்புறம் பேர்ட்ஸ். அதுக்கப்புறம் அனிமல்ஸ். அதுக்கப்புறம் ஹியூமன் பீயிங்ஸ். இதுதான் வந்து பரிமாணம். சரிங்களா? அப்போ வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இந்த குணங்களோடு சம்பந்தப்படும் போது என்ன ஆகுது? ஒரு பிறப்பும் வந்து கிடைக்குது. இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. அந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது இவ்வாறு பல்வேறு இனங்கள் போது இதுல நிறைய இனங்கள் இருக்கு இல்லைங்களா? பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஒரு பிறப்பிலும் நன்மை தீமைகள் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த நன்மை தீமைகள் அவங்க வந்து என்ன பண்றாங்க? அதை அனுபவிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? அந்த முக்குணங்களை நம்ம என்ஜாய் பண்ணும்போது நமக்கு நன்மை தீமைகள் கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் காரணம். மாதாஜி 13.23. உபதிரஷ்டானுமந்தா ச பர்த்தா போக்தா மகேஸ்வரः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கிறார். இந்த ஜட இயற்கையில உயிர் வாழி இருக்குன்றது நம்ம பார்த்தோம். ஆனா இது கூட இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. யாரு? பரமாத்மா இருக்காங்க. மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவரே இறைவன், பரம உரிமையாளர். எல்லாத்துக்கும் உரிமையாளர் பகவான் தான். மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவர். யார் யாருக்கு என்னென்ன டிசைர் இருக்கோ
அத அவங்க என்ன பண்ணுவாங்க, அவசியம் அவங்க அத வந்து குடுப்பாங்க. ஆனா அதுல வந்து அவங்களுக்கு அந்த சுக்ருதி இருக்கணும். அதாவது வந்து அந்த இப்ப வந்து அ ஒரு விஷயமும் சொல்லுவாங்க. அ ஒருத்தவங்களுக்கு வந்து ராணியா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா, அவங்களோட டிசையர் அப்படி இருக்குன்னா, அவங்களுக்கு வந்து நல்ல சுக்ருதி இருந்தா ஹியூமன் லைஃப்ல வந்து குவீனா இருப்பாங்க. அதே அவங்களுக்கு அந்த சுக்ருதி இல்ல அப்படின்னா, ஹனி பீல இருக்கு இல்லைங்களா குவீன், அந்த மாரி அவங்களுக்கு வந்து பிறப்பு கிடைக்கும். அந்த மாரி அந்த நிலைப்பாடு வந்து கொஞ்சம் மாற்றப்படும். ஆனா டிசையர் என்ன இருக்கோ அத வந்து பகவான் என்ன பண்ணுவாங்க, சாங்ஷன் பண்ணுவாங்க. அத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மேற்பார்வையிட்டு, ஏன்னா நம்ம என்னைக்குமே தனிச்சு கிடையாது. நம்ம கூட யார் இருக்காங்க? பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட விருப்பங்கள் என்னன்றதையும் அவங்க பார்த்து அதுக்கான அனுமதி வழங்குபவரும், பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. யாரு? சூப்பர் சோல். அப்படின்றத தான் நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 13.24. ம். ய एवं वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वथा तनोऽपि न स भूयोऽभिजायते. हरे कृष्ण. ஜடை ஹரே கிருஷ்ண மாதா. ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். இதோட ஒரு சம்பந்தம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் நம்ம பார்த்தோம். பிரகிருதி புருஷ சம்பந்தம், யூனியன். அத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப ஜட இயற்கையும் தெய்வீகமானதுதான். ஆத்மாவும் தெய்வீகமானதுதான். அப்போ அதுக்கும் வந்து ஆரம்ப முடிவுலாம் கிடையாது. ஆனா ஆத்மா என்னைக்கு இந்த மெட்டீரியல் உலகத்தோட சம்பந்தப்படுதோ, அந்த 24 எலமெண்ட்ஸ் அதுக்கும் வந்து என்னது ஒரு அ இது இருக்காது, இயல்பு இருக்காது. ஆனா ஆத்மா வந்து அதுல சம்பந்தப்படும்போது உடலை எடுக்குது. அந்த உடலோட சம்பந்தப்படும்போது அது ஆக்டிவ் ஆயிடுது. அப்போ அது முக்குணங்கள்ல ஒண்ணுத்துல அது சம்பந்தப்படுது. அந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும்போது அதுக்கேத்த மாதிரியான செயல்கள செய்வாங்க. அதுக்கேத்த மாதிரியான பலன்கள அவங்க அனுபவிப்பாங்க. அதே சமயத்துல பரமாத்மாவும் கூட தான் இருப்பாங்க. யாருக்கு என்ன டிசையர் இருக்கு அப்படின்றத சாட்சியா இருந்து பார்ப்பாங்க. அத அவங்க அனுமதியும் அவங்க குடுப்பாங்க. சுப்ரீம் கண்ட்ரோலர்ன்னு நம்ம பார்க்கிறோம். அப்புறம் எல்லாத்துக்கும் என்னது ப்ரொப்ரைட்டரா இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஆ எல்லாமே அவங்க கிட்ட இருந்து தான் வந்தது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும்போது, நம்ம எதனால இங்க பிறவி எடுக்கிறோம்ன்றது நம்மளுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் நம்ம எதனால துன்ப இன்பங்கள்லாம் அனுபவிக்கிறோம்ன்றது நம்மளுக்கு புரிய வந்துருது. ஆனால் இதெல்லாம் தாண்டி நம்ம என்ன பண்ணலாம்? பக்தி சேவை பண்ணி பகவான அடையும்போது, இந்த பிறப்பு, இறப்பு அப்படி ஏன்னா பிறப்பு, இறப்பு அது வந்து நம்ம இந்த இதுல பார்த்தோம் இல்லைங்களா? ஆ அதாவது இதுலேருந்து தான் பரிமாண வளர்ச்சி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுக்குள்ளேயே தான் நம்ம இருப்போம். நம்ம வந்து இந்த லிபரேஷன் ஆகல அப்படின்னா, இதுக்குள்ள ஏதோ ஒண்ணுத்துல மாத்தி மாத்தி பிறப்பு இறப்பு நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதுலேருந்து வெளியில வரணும் அப்படின்னா, பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணி, பகவான் லோகத்த நம்ம அடைஞ்சோம் அப்படின்னா, நித்தியமான சந்தோஷத்தோட பகவான் கிட்ட நம்ம இருக்கலாம் அப்படின்றதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவன் ஏன்னா பிரச்சனை என்னன்றது தெரிஞ்சிருது இல்லைங்களா? அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி. அதாவது இப்போ இந்த வாழ்க்கையில என்ன நிலையில இருந்தாலும் சரி. என்ன நிலைன்னா, ரஜோ குணத்திலயோ, தமோ குணத்திலயோ, சத்துவ குணத்திலயோ இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்கப் போவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த நிலை தற்போதைய நிலைன்றது எல்லார்கிட்டயுமே இந்த முக்குணங்களும் இருக்கும். ஆனா, அந்த முக்குணங்கள்ல ஒவ்வொருத்தவங்க கிட்ட ஒரு ஒரு குணங்கள் அதிகப்படியா இருக்கும். ஒரு சில நேரத்துல ஒரு ஒரு குணங்கள் அதிகப்படியா இருக்கும் இல்லைங்களா? எல்லாருமே எப்பயுமே கெட்டவங்கன்றதும் கிடையாது. எல்லாருமே எப்பயுமே நல்லவங்கன்றதும் கிடையாது. அப்ப தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்கப் போவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதன்படிக்கு நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி 13.25. ध्यानेनात्मनि पश्यन्ति केचिदात्मानमात्मना अन्ये साङ्ख्येन योगेन कर्मयोगेन चापरे. हरे कृष्ण. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும், அதான் அஷ்டாங்க யோகம். சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும், அது ஞான யோகம். வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் கர்ம யோகம் காண்கின்றனர். அப்ப பகவானை எப்படிலாம் வந்து சம்பந்தப்படுத்திக்கலாம் நம்மளோட நம்ம சோலையும் சூப்பர் சோலையும் எதன் மூலியமா சம்பந்தப்படுத்திக்கலாம்னா அஷ்டாங்க யோகம். யோகம்ன்றது சம்பந்தப்படுது. சோலும் சூப்பர் சோலும் சம்பந்தப்படுற ஒரு சாதனம். அப்ப தியானத்தினாலும், ஞானத்தினாலும், கர்மத்தினாலும். அதனாலதான் தியான யோகம், ஞான யோகம், கர்மயோகம் இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம செய்யும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானை நம்ம அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம்.
Mataji 13.26. अन्ये तेवमजानन्तो श्रुत्वान् येभ्य उपासते तेऽपि चातितरन्त्येव मृत्युं श्रुतिपरायणाः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மதாஜி. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், ஆன்மீக ஞானம் இல்ல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடம் இருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் பகவானை பத்தி நிறைய கேட்கணும். கேட்க கேட்க நமக்கு ஸ்பிரிச்சுவல் நம்மளால நல்லபடியா வளர்ச்சி அடைய முடியும். பிறரிடம் இருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களுக்கு பிறப்பு இறப்பு வழியினை கடந்து செல்கின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதிகாரிகள்ன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அது அந்த பானஃபைடு பரம்பராவா இருக்கணும். 4 பரம்பரைகள் பார்த்தோம் இல்லைங்களா? அங்கேருந்து வர ஆச்சாரியர்கள், அவங்களோட டிசைபிள்ஸ், அப்படி அவங்க கிட்ட இருந்து கேட்கும்போதுதான் நம்மளுக்கு சரியான ஞானம் நமக்கு கிடைக்கும். அப்ப அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால், கேட்க அவங்களுக்கு விருப்பம் இருக்கு இல்லைங்களா? பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும், நிறைய இந்த ஆன்மீக விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அந்த இயல்பு இருக்கு இல்லைங்களா? தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களுக்கு பிறப்பு இறப்பினை வழியினை கடந்து செல்கின்றனர். அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது? பிறப்பிறப்புல இருந்து முக்தி கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இதுவும் ஒரு சிறந்த ஒரு விஷயமா நம்ம இங்க பார்க்கிறோம். அதான் கபில தேவகுதி அவங்களுக்கு கொடுத்த சாங்கிய யோகம். அவங்க என்ன பண்றாங்க? ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத சமயத்திலும் அவங்க என்ன பண்றாங்க? சரியான அதிகாரியிடமிருந்து, கபிலர் யாரு? பகவானோட அவதாரமே இல்லைங்களா? அப்ப அவங்க கிட்டே இருந்து அவங்க அந்த ஞானத்தை எடுத்துக்கிறதுனால அவங்களால என்ன பண்ண முடியுது? பிறப்பிறப்பு அப்படின்ற அந்த வழியிலிருந்து அவங்களால முக்தி அடைய முடியுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 13.27. யாவத் தே கிஞ்சித் ஸ்தாவர ஜங்கம பரதர்ஷப. பரதர்களின் தலைவனே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வர்றது. அசைவன அசையாதவை அவை எல்லாம் செயலின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். எல்லாமே என்னது? சோலும் சூப்பர் சோலும் இந்த உடம்பும் சேர்ந்த கலவையே ஆகும். பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை. ஓகே, அதுதான் இதேதான் திருப்பி வந்திருக்கு. அப்போ என்ன இங்க நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே என்னது? இந்த மெட்டீரியல் உலகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அசைவன. அசைவனன்றது லிவிங் என்டிட்டி, அசையாதன அப்படின்றது இந்த மெட்டீரியல் நேச்சர், 24 எலிமெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பகவான், இதெல்லாம் சேர்ந்த கலவையே அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. மாதாஜி 13.28. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யஸ்வ வினஷ்யத்வம் யத் பஷ்யதி ச பஷ்யதி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழியப்படுவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். ஞான சக்ஷு அப்படின்றது இதுதான். எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், எல்லார்கிட்டயும் மாதிரி இருக்காங்க. ஜீவாத்மா இருக்காங்க, பரமாத்மா அவங்களுடைய இதயத்துல இருக்காங்க. அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை. இந்த உடம்பு அழியும், ஆனால் இந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவதில்லை அப்படின்றத யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவனே உண்மையில் காண்பவன் ஆவான் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.29. சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதமீஸ்வரம் ந ஹினஸ்த்யாத்மனமாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழிகளிலும் சமமாக விட்டிருப்பதை காண்பவன் தனது மனத்தால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எல்லார்கிட்டையும் பரமாத்மா இருக்காங்கன்னும் போது நம்ம யாரையுமே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? இழிவுபடுத்தக்கூடாது. அதே மாதிரி நம்மளையும் நம்ம இழிவுபடுத்திக்க கூடாது. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 13.30. பிரகிருத்யைவ ச கர்மாணி கிரியமாணானி சர்வசஹ ய பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி.
எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். ஏன்னா ஆத்மாவுக்கு அடைய வேண்டிய விஷயம் எதுவுமே கிடையாது. பகவானை அடையிறது மட்டும்தான் ஆத்மாவோட ஆசை, விருப்பம் இல்லைங்களா? அங்க மட்டும்தான் அது என்ன இருக்கும்? சந்தோஷமா இருக்கும். மத்தபடி இந்த மெட்டீரியல் விஷயத்துக்கும் ஆத்மாவுக்கும் என்னது சம்பந்தம் இல்லை. அப்படின்ற பட்சத்துல யார் அதை வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையில் காண்கின்றார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 13.33. 32 change ஆகலைங்க. 33 yes 33 இல்லையா? yes யதா சர்வகதம் சௌக்ஷ்ம்யாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேகே ததாத்மா நோபலிப்யதே. இதுவுமே ஒரு முக்கியமான ஸ்லோகம். எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. இப்ப பாத்தீங்கன்னா ஆகாயம் எல்லா இடத்துலயும் பறந்து இருக்கு இல்லைங்களா? ஆனா அது எதோடையும் சம்பந்தப்படுறது இல்ல. அது காற்றோடையும் சம்பந்தப்படுறது இல்ல, மேகத்தோடையும் சம்பந்தப்படுறது இல்ல, மழை துளிகளோடையும் அது என்ன பண்றது இல்ல, சம்பந்தப்படுறது இல்ல இல்லைங்களா? அது போலவே பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா, ஆத்மான்றது சுப்ரீம், அதாவது வந்து ஸ்பிரிட் சோல் இல்லைங்களா, தெய்வீகமானது உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. அது உடலோட என்ன பண்ணாது, கலக்காது. அது எப்படி இருக்கும், தனிச்சே தான் அது இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது எப்படி ஆகாயம் வந்து தனிச்சே இருக்கோ, எதோடும் கலக்காம இருக்கோ, அதே மாதிரி ஆத்மா உடல்ல இருந்தாலும் எத்தனை பிறவில எத்தனை உடலை நம்ம எடுத்து இருந்தாலும் அந்த உடலோட அது என்ன பண்றதில்ல, கலப்பதில்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 13.34. யதா பிரகாசயத்யேக கிருஷ்ணம் லோகமிமம் ரவிஹ ததா கிருஷ்ணம் பிரகாசயதி பாரத. பரதனின் ஹரே மைந்தனே, கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். இந்த உடல்ல ஆத்மா வந்த உடனே என்ன ஆகுது, அது பிரகாசம் ஆகுது. அதுக்கு கான்சியஸ்னஸ், உணர்வு வருது இல்லைங்களா? அது எப்படி எதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல, இருட்டா இருக்கு, சூரியன் உதயம் ஆன உடனே எப்படி பிரகாசம் அப்படியே எல்லா இடத்துக்கும் வருது இல்லைங்களா? எல்லா இடத்துலயும் பிரகாசம் வருது. அதே மாதிரி ஆத்மா இந்த உடலோட சம்பந்தப்படும் போது இந்த உடல் என்ன ஆகுது, பிரகாசம் அடையுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். உணர்வுகள் அதுக்கு வருது. ஹரே கிருஷ்ண மாதாஜி 13.35. சேத்ர சேத்ரஜ்ஞரோரேவம் அந்தரம் ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ये विदुर्यान्ति ते परम्. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे क्षेत्र क्षेत्रज्ञ विभाग योगो नाम त्रयोदशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे कृष्णा ஹரே माताजी. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 13.35ல என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொள்பவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். அப்ப நம்ம எதனால பந்தப்படுறோம்ன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடுது இல்லைங்களா? ஆத்மா நித்தியமானது, அது இந்த உடலோட சம்பந்தப்படுறது இல்ல, அது தனிச்சு இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். அதே சமயத்துல இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது அதுக்கு என்ன ஆயிடுது, அதுக்கு பிறப்பு இறப்பு கிடைக்குது அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து, ஞானம் அதுதான் நம்மளுக்கு பகவான் இப்ப கொடுத்திருக்காங்க, ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையை நம்ம இப்ப பார்த்துட்டோம். பின்னி பிணைஞ்சு இருக்குது இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதுலயும் நம்ம நிறைய பிறப்பு இறப்ப நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அப்போ எப்போ இந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ, இந்த ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையை புரிந்து கொண்டவர்கள். அப்ப முக்தி அப்படின்ற இப்ப பிரச்சனை என்ன தெரிஞ்சிருச்சு, அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா பக்தி மார்க்கம் ஒண்ணுதான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா?
அப்போ அதுக்கான வழிமுறையை புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். பக்தி மார்க்கத்தை ஃபாலோ பண்ணி பகவானை அடைவார்கள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சா கல்பத்ருபஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதான பாவனை வைஷ்ணவ நமக. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.